ஹே காய்ஸ், ஸோ வெல்கம் பேக். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ ரியாக்ட் பண்ண போனால் வந்து விஸ்வநாத் அண்ட் சன்ஸ் படத்தோட அஃபிஷியல் டீசர் பார்க்க போகிறோம். சூர்யா அண்ணாவோட படம் ரொம்ப நாள் கழிச்சு அவர் படத்தோட டீசர் நம்ம ரியாக்ட் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். ஸோ அவர் போனால் அது என்னாச்சுன்னே தெரில, எப்போ வரணும்னே வந்து தெரியல. சரி பார்த்துருவோம். சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. கம் ஆன், லெட்ஸ் கோ. பார்க்கலாமா? ஸ்டார்ட். சஞ்சய் விஸ்வநாத் இது வரைக்கும் எத்தனையோ பிஸ்டல் காம்படிஷன்ஸ்ல ஜெயிச்சிருக்காரு. சஞ்சய் விஸ்வநாத். ஆனா இப்போ வேற கண் பார்வைக்கு எத்தனை நாள் ஆச்சு இப்படி பார்த்து டீசர்லாம்? ஒரு வருஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்போர்ட்ஸ் படமா? ஐ மமிதா பைஜு. நாம தான் பெரிய ஆள் ஆடுற ஒவ்வொரு தடவையும் ஆண்டவன் இப்படிதான் நம்மளை விட பெரிய ஆள் இருக்காங்கிறத காட்டுவான். எனக்கு ப்ராப்ளம் என்னடா? எங்க இருந்துடா இவளை புடிச்சிட்டு வந்த? ராதிகா இருக்காங்களா? ரொம்ப ஒட்டாத, அப்புறம் கஷ்டமா இருக்கும். 20 வயசு சின்னவா. எனக்கு ப்ராப்ளம் இல்லை. எனக்கு ப்ராப்ளம். நீ ஒரு சொடுக்கு போட்டு நம்ம வயசு பசங்க நீ நான் வந்து விழ போறாங்க. வேணும்னா இன்னும் 4 சொடுக்கு போடுறேன். நீ விழு போதும். விஸ்வநாத் அண்ட் சன்ஸ். செமையாக இருக்குது. ஒரு மாதிரி ஃபைட்டு கீட்டு கன்னு ஸோ அதெல்லாம் வந்து இல்லாமல் மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவருக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த வயசு வந்து கொஞ்சம் வித்தியாசம் ரொம்ப இருக்கும் போல் அந்த மாதிரி தெரியுது. பட் நல்லா இருக்கும் போல் இருக்குது. சூர்யா செமையாக இருக்கார், சொல்ல வேணும். அந்த வயசுலையுமே மனுஷன் செம்ம க்யூட்டாக இருக்கார். பட் அவர் படம் தான் கொஞ்சம் அடிக்கடி நிறையா வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். படம் மொக்கையோ சூப்பர், நீங்கள் வந்து படம் பண்ணிட்டே இருங்க. ஸோ அதான் வந்து எங்களுக்கு வேணும். நல்லா இருக்குது. 2 பேருமே பயங்கரமாக இருக்காங்க, க்யூட்டாக. வரட்டும், பார்ப்போம். சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். தேங்க்யூ, பாய்.